அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் KL தெய்வசிகாமணி பேசுகிறேன். உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்தி பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில், நவீன உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் நோயாளிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவலம் நீடித்து கொண்டிருக்கிறது. இதிலே வேடிக்கை என்னவென்று சொன்னால், பெரும்பான்மையான மக்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய பெரும்பான்மையான மருத்துவர்களும் நோயாளிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வேடிக்கையான விஷயம் மட்டுமல்ல, அதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது. தங்களுக்கே நோய் வராமல் காத்து கொள்வதற்கான திறனில்லாத இந்த மருத்துவர்கள் மக்களுக்கு எப்படி ஆரோக்கியமான சிகிச்சைகளை தர முடியும் என்கிற கேள்வியும் சமுதாயத்திலே எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இத்தகைய சூழல்களையெல்லாம் கடந்து 55 ஆண்டு காலத்திற்கு மேலாக சமைக்காத உணவுகளையே உண்டு மனிதர்கள் நோயில்லாமல் வாழ முடியும் என்பதற்கான ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதிலே வெற்றியும் பெற்றவராக 80 வயதை கடந்ததற்கு பின்னாலும் இளைஞராக துடிப்புமிக்க செயல் கொண்டவராக மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறார் அதிசய மருத்துவர் டாக்டர் மணிமாறன் MBBS DCH MD அவர்கள். அவர் ஆங்கில மருத்துவராக இருந்தாலும் கூட மாற்று மருத்துவ முறைகளையும் கையாண்டு இயற்கை மருத்துவம், அக்குப்பஞ்சர், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, மூலிகை மருத்துவம், ஹோமியோபதி என்று பாரம்பரிய வைத்திய முறைகள் அனைத்தையும் கையாண்டு பக்க விளைவுகளற்ற சிகிச்சைகளை மேற்கொண்டு அனைத்து நோயாளிகளுக்கும் நிரந்தர தீர்வு அளித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் எல்லாம், மனிதர்கள் அனைவரும் ஆயுள் முழுவதும் நோயில்லாமல் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு மக்கள் தயாராக வேண்டும். ஆரோக்கியமான வழிமுறைகளை கடைபிடித்து நிரந்தரமாக ஆரோக்கியம் பெற்றவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறார்கள். இந்த அதிசய மருத்துவர் அவர்களிடத்திலே அனைத்து நோய்களுக்கும் நிரந்தர தீர்வு மிக எளிமையாக சுலபமாக எட்டப்படுகிறது. சர்க்கரை நோய், இருதய நோய், தோல் நோய்கள், அல்சர், ஆஸ்துமா, இப்படி எந்த நோயாக இருந்தாலும் சரி, மூட்டு வலி, முதுகு வலிகளாக இருந்தாலும் சரி, எளிய முறையிலே அவர்கள் வைத்திய முறைகளை மேற்கொண்டு அனைத்து மக்களுக்கும் நிரந்தர தீர்வு அளிக்கிறார்கள். இந்த அதிசய மருத்துவரிடத்திலே அவர்களுடைய வழிகாட்டுதலிலே சிகிச்சை பெற விரும்புகிறவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு தொடர்பு கொண்டு சிகிச்சை பெற்று தீர்வை எட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து மனிதர்களும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாறுவதற்கு, வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.